ஏன் அதில் குடிச்சா என்ன? இந்த மெம்மே குடி. இந்தா ஜில்லுன்னு இருக்கும். இந்த தண்ணி குடி குடி, அது நல்ல தண்ணி தான். என்ன மோந்து பார்த்துட்டு போற? இந்தடா இந்தா. பாத்திரம் என்ன காப்பர் பாத்திரம், அவ்வளோதான். அது என்ன பண்ணுது? பாத்திரத்தில் ஏதாவது இருக்கா? இந்த இந்தடா. சரி இந்தா. குடி. தண்ணி குடிக்கிற மூடே போயிடுச்சான் உங்களால். தண்ணியே வேண்டாம் அந்த வீட்டில். இந்தா சில்வர் பாத்திரம் தான் குடிக்கணுமா? இந்தடா இந்தடா இந்தடா, இது நல்ல தண்ணிடா. இது நல்ல தண்ணிம்மா. இந்தா இந்தா. ஏன் இந்தா இந்தா குடிடா, நல்ல தண்ணி தான் குடிடா. கடுப்பாக்கிட்டாங்களா? இந்தா